Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare. Om Tat. Krishna. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. நம்ம 4வது அத்தியாயம் ரொம்ப அழகான இடத்துல வந்திருக்கிறோம். ஞான யோகத்தை பகவான் ரொம்ப அழகா கொடுக்கிறார். அறிவின் யோகமா சொல்லப்படுது இந்த யோகம். நம்ம இதுவரை ரெண்டு பதங்கள் பார்த்திருக்கோம், 2 ஸ்லோகம் முடிச்சிருக்கிறோம். 3வது பதத்துல நம்ம இன்னைக்கு படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சரி, அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்த ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பும் ஒரு சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாரி கௌரபக்த இருந்துச்சு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரே ராம ராம ராம் ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ நம்ம கண்ணோட்டம் பார்த்துட்டோம். நம்ம டைரக்டா நம்ம 3வது பாதத்துல நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஆரம்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 3வது பதம் படிக்கிறீங்களா? யாராவது படிக்கிறதா படிங்க. ஹரே கிருஷ்ணா வராம இருக்காங்க, நிறைய பேர் வராம இருக்காங்க. மெசேஜ் போடுறேன். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ராமா யாராவது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 3வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா யோகः प्रोक्त पुरातनः भक्तो असि मे सखा चेति रहस्यं ह्येतत् उत्तमम्. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க. இப்ப நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நித்தியமான கல்வி பகவான் கொடுத்துட்டு இருக்கார். நித்தியமான ஞானத்தை நம்ம பகிர்ந்துட்டு இருக்கோம். இப்போ பகவான் கொடுக்குற ஞானத்தை இப்ப 3வது பதத்துல என்ன சொல்றாருன்னா, ஏவசம், அதாவது பரமனோட தொடர்பு, அதாவது பரமனோட உறவு கொள்வதை பற்றி அதே பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனும் ஆனதால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றார். நம்ம ஆரம்பமே சொல்லியிருக்கிறோம். இந்த கீதையை படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரம்பமே என்ன சொல்லிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாம எல்லாம் அர்ஜுனன். நம்ம அர்ஜுன மனநிலையில இருந்தா நம்ம இந்த கீதையை நம்ம உள்வாங்கிட்டு இருக்கோம். இது அர்ஜுனுக்கு உபதேசம் பண்ணல, இது நமக்கு தான் உபதேசம் பண்றாரு பகவான். அப்ப அந்த மனநிலை இருக்கும்போது நாம் எல்லாம் பகவானுடைய நண்பன். பகவானுக்கு நம்ம நண்பன். 5 விதமான உறவு நம்ம பகவான் கொடுக்குறோம். அந்த ஏதோ ஒரு உறவுல நம்ம பகவானுக்கு நம்ம உறவுல நம்ம ஈடுபாடா இருக்கிறோம் இல்லைங்களா? அதனால இந்த ஸ்லோகம் சொல்றது நமக்காக தான். அதுதான் பகவான் சொல்றார், பரமனின் உறவு கொள்வதை பற்றிய அதே பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன்றார். ஏனெனில் நீ எனது நண்பனும் பக்தனும். இவ்விஞ்ஞானத்தை அதாவது உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியுன்றார். நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட விஞ்ஞானத்தை இந்த கீதையில ரொம்ப அழகா இந்த பதத்துல நம்ம கொடுக்கிறார். இந்த அத்தியாயத்துல நம்ம விழாவை கொடுக்கிறார் இல்லைங்களா? அப்ப உன்னத அறிவு பெற தகுதி என்ன? பகவானுடைய அனநிய பக்தன், கலங்கமற்ற பக்தன். ஒரு நிமிஷம் இருங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் கிளாஸ்ல இருக்கேன். நேற்று இதே டைம் தான் பண்ணீங்க. நான் கிளாஸ்ல இருக்கிறேன். நான் ஒரு 9:30 9:45 முடிச்சிடும். முடிச்சோன்னு உங்களுக்கு திருப்பி நான் கால் பண்றேன். அதான் டே டைம்ல பண்ண. நீங்க
ஓகே, ஹரே கிருஷ்ணா பிரபு. அப்போ உன்னதமான அறிவு பெற தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா பக்தர்கள் நண்பர்கள். பக்தன்னா எப்படி இருக்கணும்னு பாருங்க. பகவானுக்கு கலங்கமற்ற பக்தி, அனநீய பக்தி. அதே மாதிரி நண்பன். நண்பன் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நண்பன்னாவே எதிர்பார்ப்பே இருக்காது நண்பன் கிட்ட, இல்லைங்களா? பகவான் ஒரு நண்பன் இருக்கான்னா நம்ம எதிர்பார்த்தா நம்ம உறவு வச்சுப்போம், நான் நண்பரா பழகுவோம், பழக மாட்டோம். எதிர்பார்த்து நண்பன் நமக்கு உதவி செய்யணும், நாம இன்னைக்கு உதவி பண்ணா நாளைக்கு அவன் உதவி பண்ணுவான், அந்த தன்மையில வேணா நண்பனே கிடையாது, சுயநல நண்பன். அது வந்து அது தன்மை இருக்கக்கூடாது. பக்தன் எப்படி இருக்கான் பாருங்க, பகவான் கிட்ட எப்படி உறவு கொள்றான், எதிர்பார்க்கவே மாட்டான் பகவான் கிட்ட. பக்தன் பெருமாள்கிட்ட போய் கேட்க நம்ம சேவிக்கணும், என்ன சேவிப்போம் பாருங்க, எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது. அதுதான் எனக்கு வேணும் பகவானே, உங்ககிட்ட எதுவுமே நான் கேட்க கூடாது, எனக்கு அந்த பக்தியை கொடு பகவானேன்னு கேட்கறது தான் அதி உத்தமம். அதே போலதான் நண்பனும். நம்ம நண்பனுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், முன்னாடி நிக்கணும் நாம. அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா, அவன் சந்தோஷத்துல பாதி எடுத்துக்கணும், அவன் துன்பத்திலையும் பாதி எடுத்துக்கணும். எதுனா இதுதான் பகவான் செய்யற பண்பு, பகவான் நம்ம கொடுக்கிற பண்பு. பகவான்கிட்ட எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம நண்பனாக எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அதை விட 10 மடங்கு நமக்கு, நம்ம அதை எதிர்பார்க்க மாட்டோம், ஆனா அவர் செய்வார். போதும் போதும் விடமாட்டார், கொடுத்துக்கிட்டே இருப்பார், செஞ்சுக்கிட்டே இருப்பார். அப்போ நாமும் அந்த உன்னத ஞானத்தை பெற தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா பக்தர்கள் நண்பர்கள். இப்போ இந்த பதம் பாருங்க, இது வரைக்கும் பகவான் நித்திய ஞானத்தை பத்தி சொல்லிட்டு வர்றார். அர்ஜுனன் ஒரு கேள்வி கேட்கலாம் பகவான் கிட்ட. அது என்ன மாதிரி கேள்வி பார்க்கலாமா? கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் அவர் கேட்கிற கேள்வி, பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण। अर्जुन उवाच अपरं भवतो जन्म परं जन्म विवस्वतः गतं एतत् विजानीयां त्वम् आदौ प्रोक्तवान् इति। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா கேட்கிறார் அர்ஜுனன். சூரிய தேவனான விவஸ்வான் பிறப்பால் தங்களை விட பெரியவர், தாங்கள் அவருக்கு இவ்விஞ்ஞானத்தை ஆரம்பத்திலே உபதேசித்தீர்கள் என்பதை எவ்வாறு நான் புரிந்து கொள்வது? நமக்கு அந்த டவுட் வந்துருச்சு பாத்தீங்களா, நமக்கு நம்ம டவுட் வந்துருச்சு. அர்ஜுனுக்கு அந்த டவுட் நமக்கு வந்திருக்கும். முதல்ல கீதையை கேட்கிறவங்களுக்கு கண்டிப்பா நம்ம டவுட் வரும். இப்போ ஒரு தகப்பங்கிட்ட மகன் ஒரு ஸ்டோரி சொல்றான், ஏதாவது ஒரு ஸ்டோரி சொல்றார், அப்பா வந்து தன்னுடைய பிள்ளைகிட்ட சொல்றார், அந்த காலத்துல வாழ்ந்த மாதிரி சொன்னார் போது பையன் கண்டிப்பா கேட்பான் இல்லையா, ஏம்பா 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும், கேட்பானா இல்லையா? அது ஒரு சாதாரண ஒரு நடைமுறையில சொல்ற வார்த்தைகள் அது. ஆனா இந்த இடத்துல பகவான் சொல்றாரு, நான் தான் உபதேசம் பண்ணேன்றார். சூரிய பகவானுக்கே நான் தான் உபதேசம் பண்ணு சொன்னோன்னே அப்ப நமக்கு அந்த டவுட் வரதானே செய்யும், சரிங்களா? அந்த டவுட்டை உருவாக்குறது யாருன்னா பகவான் தான். அந்த டவுட்டை நமக்கு உருவாக்குறது பகவான் தான். அந்த வார்த்தை ஜாலத்தோட பகவான் உருவாக்குறார். இந்த இடத்துல அதான் கேட்கிறான். ஆனா நாமளே தாழ்த்தி கூடாது, அதே மாதிரி அர்ஜுனையும் நம்ம தவறா எண்ணக்கூடாது. எதுக்காக அவர் கேட்கிறாருன்றதையும் இந்த ஸ்லோகம் வழியை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப அடுத்த ஸ்லோகத்துல பகவான் சொல்லும் போது நம்ம இன்னும் விரிவா அப்படிவோம். இப்போ கேட்ட கேள்விக்கு பதில் வரணும் இல்லையா, பகவான் இருந்து பதில் வரணும். ஆனா நம்ம ஸ்ரீல பிரபுபாதா நம்ம ஆச்சாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனோட கேள்வி அறியாமையில் உள்ள மக்களை குழப்பத்திலிருந்து விடுவிக்கதான். அறியாமல் இருக்கிற பக்தர்கள் மக்கள் எல்லாரையும் அந்த குழப்பம் இருக்கும். இப்ப நமக்கு அந்த குழப்பம் இருக்குதுன்னு செய்யும். ஒரு தாய் மகனுக்குள்ள, தந்தை மகனுக்குள்ள அந்த ஞானம் சொல்லும் போது மகன் கேட்கிறான், இதெல்லாம் எப்படி சாத்தியமா, இதெல்லாம் எப்படின்னு கேட்கிறான் இல்லையா, கேள்வி கேட்கலாம். அதே மாதிரிதான் அப்ப பகவான் வந்து அர்ஜுனன் கேட்கிற கேள்விக்கு வந்து விளக்கம் பார்த்தீங்கன்னா இதுதான். குழப்பம் அடைஞ்ச மக்களுக்கு அவங்களுக்கு அந்த தெளிவுபடுத்துறார். அதுக்காக தான் அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார். நாஸ்திகர்களை மனப்பான்மையை முறியடிக்கவும் தான்.
பகவான் கிருஷ்ணனிடமிருந்து நேரடியாக கேட்கவும். அதாவது பகவானே சொல்றார், எனக்கு வந்து கேள்வியுடையோர் எனக்கு பிரியமான பக்தர்ன்றார். கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்கலன்னா நம்ம தேக்கம் அடைவோம். கேள்வி கேட்டாதான் ஞானங்கள் பகிரப்படுகிறதுன்றார் பகவான். இல்லைன்னா பகிராது. அது கொடுக்க சொல்ல மாட்டாரு. இப்ப நம்ம இந்த கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம், எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு இருக்கோம், நம்ம ஆச்சாரிகள் என்ன சொன்னாலும் சொல்லிட்டு இருக்கோம். நீங்க என்ன மாதிரி புரிஞ்சுக்கிட்டேன்னு தெரிஞ்சாதான் நான் அடுத்த லைனுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு நான் போக முடியும். நீங்க எதுவுமே எனக்கு கேள்வி கேட்கலன்னா சரி நம்ம சொல்றதை ஏத்துக்கிட்டாங்க, இதுதான் இப்படின்னு அப்படியே போயிட்டே இருக்கும். சரிங்களா? நீங்க கேட்கிற தன்மை ஓகே புரிஞ்சிடுச்சின்னு சொன்னா கூட போதும் எனக்கு. நீங்க இந்த இது நீங்க சொன்னது நல்லா இருக்கு, நல்லா கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேங்க அப்படின்னு சொன்னா போதும். அதே ஸ்ட்ரோக்ல எடுத்துன்னு போலாம். கொஞ்சம் எனக்கு இது புரியலன்னா இன்னும் தெளிவுபடுத்தலாம். அதுக்கு தான் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம், அதுக்கு தான் நம்ம கேட்கிறோம், அதுதான் நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா? சோ அதனால அதுதான் பகவான் சொல்றாரு, கிருஷ்ணரிடம் நேரடியாக கேட்கணும். கேள்வி ஞானம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப பகவான் என்ன சொல்ல வரார் அடுத்த பாகத்துல அதையும் பார்ப்போமா? அவர் கேட்ட கேள்விக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. श्री भगवानुवाच बहूनि मे व्यतीतानि जन्मानि तव सार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेत्त परन्तप हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. அது என்ன சொல்றார் பகவான் பாத்தீங்கன்னா, புருஷோத்தரமான முழுமுதல் காலம் கூறினார், நீயும் நானும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவர் எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரி தவிக்க செல்பவனே அது உன்னால் முடியாது. சரி, இப்ப இந்த பதம் நமக்கு என்ன கொடுக்குது? நமக்கு என்ன புரிய வைக்குது இந்த பதம்? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. நீங்க புரிஞ்சுக்கிட்டதை சொல்லணும். போதும். பகவான் சொல்றத அங்க என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அது ஒரு கொஸ்டின் எனக்கு வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. தெளிவுபடுத்த உங்களுக்கு தெரிஞ்சே சொல்லுங்க. भगवानुवाच ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி, நான் கேட்ட கேள்வி என்னன்னா, இந்த பதம் வந்து பகவான் என்ன சொல்றாருன்னா, நானும் நீயும் பற்பல பிறவிகள் கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரி தவிக்க செல்பவனே அது உன்னால் முடியாது அப்படின்னு பகவான் வந்து அதுக்கு ஆன்சர் கொடுக்கிறார். இந்த ஆன்சர் வந்து நீங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேக்குறேன். ஏன்னா அர்ஜுனன் கேட்டா நீயும் நானும் இப்ப ஒன்னா தானே பிறந்திருக்கோம். அப்புறம் நீ வந்து என்ன நான் இப்பதான் கேக்குறேன், நீயும் நானும் ஒரே இதுலதான் இருக்கோம். அப்ப நான் முதல்லயே சொன்னேன், நான் வந்து சூரிய பகவானுக்கு உபதேசம் பண்ணேன்னு சொல்றியே, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு கொஸ்டின் பண்றச்ச அப்ப பகவான் சொல்றார், நீயும் நானும் பல பிறவி எடுத்திருக்கோம், பல பிறவிகள் கடந்து வந்திருக்கோம். ஆனா நீ அதெல்லாம் மறந்து போயிட்ட, உன்னால அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியல. ஐ குட் ரீகால் ஆல் தோஸ் ஜென்மாஸ் அப்படின்றத அவர் சொல்றார். ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், இந்த அளவு புரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் நம்ம தெளிவா படிக்கலாம். என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, நானும் நீயும் பற்பல பிறவிகள் கடந்துள்ளோம் அப்படின்றார். அப்படி சொல்ல வர காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப அர்ஜுனனும் பகவானை விடுங்க, 2 பேருமே நரநாராயணன், 2 பேரும் நரநாராயணா இருந்தவங்க. அதனால அர்ஜுனன் வந்து பகவானுடைய வரப்பிரசாதம் தான், நம்மளுடைய தேவரோட வரப்பிரசாதம் அவர். நம்மளும் அப்படித்தான், நம்மளும் பகவானுடைய அம்சம் தான். பகவான் எப்போ அந்த சராசரங்களை படைச்சாரோ அப்பவே நாம எல்லாம் வந்தாச்சு இந்த லோகத்துக்கு. இந்த லோகத்துக்கு நம்ம அப்பவே வந்துட்டோம். நாமெல்லாம் பழங்குடிதான், நம்மளாம் அந்த ஆதி காலத்துல இருந்து நாம இருக்கிறோம். நமக்கு மறதி இருக்கு. ஆனா பகவான் அப்படி கிடையாது. பகவானுக்கு அந்த மறதி கிடையாது. போன பிறவியில் என்ன நடக்கும் தெரியாது, அடுத்த பிறவி என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. ஆனா பகவான் அப்படி கிடையாது இல்லைங்களா? ஒண்ணு. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம பிள்ளைகள் இருக்காங்க, நம்ம பேர பிள்ளைகள் இருக்காங்க. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள். நம்ம தாத்தாவா வந்திருப்பாங்க, கொல் தாத்தாவா வந்திருப்பாங்க, இல்ல அதுக்கு முன்னாடி தாத்தாவா வந்திருப்பாங்க. ஏதோ வகையில இல்ல நமக்கு யாருக்காவது நம்ம துன்பம் பண்ணியிருப்போம் போன பிறவியில, அவன் நமக்கு மகனாக வந்திருப்பான். மகனா வந்து நம்ம துன்பத்தை கொடுப்பான். இல்ல போற பிறவியில நமக்கு ஏதோ புண்ணியம் பண்ணியிருப்போம் யாருக்கா நண்பர்களுக்கு, அந்த நண்பர் நமக்கு மகனாக பிறப்பார் போன ஜென்மத்துல.
நல்லது கெட்டது அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம கர்மத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பிள்ளைகளா பிறப்பாங்க, வேற பிள்ளைகளா பிறப்பாங்க. இது கருட புராணத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்காங்க. அப்போ நம்ம எல்லாம் நம்ம பிள்ளைகளும் சரி, நம்மளோட உடன் பிறந்த சகோதரர்களும் சரி, நம்ம தாய் தந்தரையும் சரி, இதெல்லாம் விதி. இது யாரு உருவாக்கப்பட்டதுன்னா நாம தான் உருவாக்கப்படுறோம். இது பகவான் உருவாக்கப்படல, வேதம் உருவாக்கப்படல. இது நாம தான் அதை உருவாக்குறோம். ஒரு உடல் வேணும்னா நம்ம என்ன கர்மா பண்றோமோ அந்த கர்ம தகுந்த மாதிரி அந்த உடல் அமையுது இல்லைங்களா? நம்ம தீய வழியில நம்ம போறோம்னா இந்த பிறவியில இந்த லோகத்துல இந்த பிறவியில நம்ம தீய வழியிலே போயிருக்கோம்னா அதுக்கேத்த உடல் நமக்கு கிடைக்கும். வேதங்கள் சொல்படி வேதங்கள் படி என்னமோ அந்த உடல் நமக்கு கிடைக்கும். அப்ப நாம இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம இருக்கிறோம்னா நமக்கு அந்த ஞானம் இருக்கு. நம்ம இப்ப மனித உடல் கிடைக்கணும் 4 லட்சம் பிறவி. மனித உடல் 4 லட்சம் பிறவி. மீதி 80 லட்சம் பிறவி பாத்தீங்கன்னா வேற ஒரு உயிரினங்கள். கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாத பெருசு சின்னது இந்த மாதிரி அனிமல் மரம் செடி கொடி எல்லாமே எல்லாம் தாண்டி தான் நமக்கு இப்ப மனித உடல் கிடைச்சது. அற்புதமான உடல் கிடைச்சிருக்கு. அப்பதான் நமக்கு அந்த பகுத்து பார்க்கிற ஞானம் கிடைக்குது, 6 அறிவு கிடைக்குது. அதுதான் பகவான் சொல்றாரு. அந்த 6 அறிவும் நமக்கு கிடைச்ச பிறகு வேதத்தை உள்வாங்கி நாம கரெக்டா நாம செயல்படணும். அப்பதான் அந்த ஞானம் கிடைக்கும். அப்பதான் அடுத்த பிறவி நம்ம என்னமா இருந்தோம், போன பிறவி என்னமா இருந்தோம் சொல்லிட்டு பகவானே நமக்கு ஒரு ஸ்டேஜில் நம்ம உணர்த்துறார். ஒரு ஸ்டேஜில் நம்மளை உணர்த்துறார். இப்ப ஜடபரதர் ஸ்டோரி நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? ஜடபரதர் ஸ்டோரி படிக்கிறோம். ஜடபரதர் மானா போன பிறகு அந்த மானோட இருக்கும்போது போன ஜென்மத்தை நம்ம எப்படி இருந்தோன்றதை உணர்றார். உணர்வு சக்தியை கொடுக்கிறார். சக்தி எப்படி வருது? அந்த சூட்சம உடல் வருது. சூதல உடல் அழிஞ்சாலும் சூட்சம உடல்ல அந்த அகங்காரம் பொய் அகங்காரம் மனம் புத்தி இருக்கும். அந்த உடல் தகுந்த மாதிரி நம்ம அதை நடவடிக்கை நம்ம அந்த குணம் அந்த ஞாபக சக்தி வருது. அப்போ அது எல்லாருக்கும் அது மாதிரி கிடைக்காது. அநேக பக்தியில் உள்ளவர்கள் மட்டும்தான் கிடைக்கும். அதுதான் சொல்றார். நினைவு கொள்ள முடியும், ஆனால் எதிரிகள் தவிக்க செல்பவனை அக்கு உன்னால் முடியாது. இந்த பதம் நம்ம சொல்லிக் கொடுக்குது. இப்ப இந்த 6வது பதம் படிச்சுட்டு இன்னும் தெளிவா விளக்கம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण। अजो अपि सन्नव्ययात्मा भूतानामीश्वरोऽपि सन् प्रकृतिं स्वमादिष्ठाय संभवां यथात्मया यया। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் என திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர் வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உறவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறேன் அப்படின்னு பகவான் சொல்றார். இது எல்லாமே பகவான் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறான்னா யோக மாயா சக்தியில தான் பகவான் பகரங்க சக்தி, அந்தரங்க சக்தி, அந்தரங்க சக்தி, பகரங்க சக்தி தான் நாம உடல். அந்தரங்க சக்தியிலையும் அதாவது யோக மாயா சக்தியில் தான் பகவான் ஒரு ஒரு அவதாரம் கொடுக்கிறார். அப்ப யோக மாயா சக்தின்றது பாத்தீங்கன்னா நம்மளும் யோக மாயா சக்தி தான், உடல் கிடையாது. ஆத்மா மட்டும்தான் யோக மாயா சக்தி. இந்த உடல் பாத்தீங்கன்னா பகிரங்க சக்தி, பகவானுடைய பகிரங்க சக்தி. இது பகவானுடைய வெளிப்புற சக்தின்னு சொல்லப்படுது இந்த சக்தி. அப்ப யோகமாயா சக்தியில் தான் ஒரு ஒரு அவதாரம் பகவான் கொடுக்கிறார். அதுதான் சொல்றார், நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர் வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உறவில் ஒவ்வொரு யுகத்தில் தோன்றுகிறேன். திவ்யமானது நம்முடைய ஆத்மா, திவ்யமானது ஆத்மா, திவ்யமானது பகவானுக்கு ஈக்குவல் அது. ஆனா பகவான் கிடையாது. அதான் புரிஞ்சுக்கணும். பகவான் எப்படி யோகமாயா சக்தியில் அவதாரம் எடுக்கிறாரோ அதேதான் ஆத்மாவும். ஆத்மா யோகமாயா சக்தி தான். இந்த உடல் பகரங்க சக்தி, இது அழியக்கூடிய உடல். ஆனா நாம என்ன பண்றோம்? இந்த உடலை வச்சு நாம சேவை பண்றோம். இது உடல் தான் நம்மளது நம்ம நினைச்சு செஞ்சோம். இது மாய. இதுதான் பகவான் ரொம்ப அழகா தெளிவா நம்ம கொடுக்குறாரு. அதுதான் பிரம்ம சமயத்துல பிரம்மா என்ன சொல்றாரு பாருங்க. 5:39 சொல்றார், ராமர், நரசிம்மர் முதலிய எண்ணற்ற அவதாரங்களாகவும் பல உப அவதாரங்களும் எப்பொழுதும் நிலை பெற்றுள்ள போதிலும் நிச்சயமாக அவதரிக்கும் முழுமுழு கடவுளான பகவான் கிருஷ்ணரை, பரமபுருஷ பகவானாக கோவிந்தனை நான் வழிபடுகிறேன். இது பிரம்மா பிரம்ம சமயத்துல சொல்லப்பட்டது.
5.39 சொல்லப்பட்டிருக்கு. இப்போ பிரம்மாவை பத்தி நம்ம பார்ப்போம். இப்ப இந்த இடத்துல வந்துட்டோம். பிரம்மா எப்போ அவதாரம் எடுத்தார்? நம்ம ஏற்கனவே படிச்சோம். அதாவது 3 விதமான விஷ்ணு படிச்சோம். அதுல கார்போகோதய சாய் விஷ்ணு ஒரு பிரம்மாவை உருவாக்குறார். ஒரு கார்போகோதய சாய் விஷ்ணு. அப்ப அவருக்கு ஒரு லைஃப் கொடுக்கிறார். உன்னோட லைஃப் இவ்வளவுதான் அப்படின்னு கொடுக்குறாரு. அதை பத்தி விவரமா படிப்போம். அதே மாதிரி இந்த லோகங்களோட லைஃபை நம்ம பார்ப்போம். முன்னாடி படிச்சிருந்தா நாம அதை பத்தி இன்னும் தெளிவா நம்ம படிக்க போறோம். இப்போ ஒரு ஸ்லோகம் மூலியமா பகவான் சொல்ல வர்றாரு. பார்ப்போமா? இது வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவுடைய ஆயுள். இது எல்லாமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. ஸ்டார்ட் எடுத்து கொஞ்சம் இப்போ ஜூம் பண்ணி விட பாருங்க, உங்களுக்கு தெளிவா இருக்கும். இதுல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 யுகங்கள் இருக்கு. சதுர யுகம் நம்ம சொல்லுவோம். நம்ம முன்னாடி படிச்சதுனே இல்லைங்களா? 4 யுகங்கள் சதுர யுகம் சொல்லப்படுது. மகா யுகம் சொல்லப்படுது. ஒரு திவ்ய யுகம் சொல்லப்படும். இப்ப நம்ம வந்து 2வது ஸ்லோகத்துல படிக்கும் போது நம்ம இது படிச்சோம். முதல் ஸ்லோகத்தை படிக்கும்போது படிச்சோம். இதை பத்தி ஒரு விளக்கமா திரும்ப நம்ம விளக்கமா படிப்போம், விரிவா படிக்கிறோம். நம்ம யுகம், இப்ப நாம இருக்கிற யுகம் வந்து கலியுகம், இரும்பு யுகம் சொல்லப்படுது. அந்த யுகத்தோட லைஃப் வந்து பாத்தீங்கன்னா 4,32,000 வருடங்கள். அதே 4,32,000 வருடங்கள் திருப்பி நீங்க கூட்டினீங்கன்னா 8,64,000 வருடங்கள் வரும். அது வெங்கல யுகம் சொல்லப்படுது. அதுதான் வந்து வாக யுகம். அதே 8,64,000 வருஷத்துல திருப்பவும் 4,32,000 வருடங்கள் கூட்டணும். அப்போ 12,96,000 வருடங்கள் வரும். இதுதான் துவாத யுகம், ராமபிரான் அவதாரம் கொடுத்த யுகம். அந்த 12,96,000 வருடத்துல திரும்பவும் 4,32,000 வருடங்கள் நீங்க ஆட் பண்ணணும். ஆட் பண்ணீங்கன்னா 17,68,000 வருடங்கள் வரும். 17,68,000 வருடங்கள் வரும். இது சத்தியுகம். சோ இந்த 4 யுகங்களும் சேர்க்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு திவ்ய யுகம் சொல்லப்படுது வேதம். சதுர யுகம் சொல்லலாம், ஒரு மகா யுகம் சொல்லலாம், ஒரு திவ்ய யுகம் சொல்லலாம். இந்த 4 சுயற்சி, இது வந்து ஒரு சுயற்சி. இந்த 4 யுகங்களும் சேர்ந்ததுதான் ஒரு சுயற்சி, ஒரு ரவுண்டு இல்லைங்களா? 4 ரவுண்ட், இந்த ஒரு ரவுண்ட் வருது பாத்தீங்களா? இந்த ஒரு ரவுண்டு தான் ஒரு திவ்ய யுகம் சொல்லப்படுது. இது மாதிரி 71 திவ்ய யுகம், 71 ரவுண்டு. இந்த 4 யுகங்களும் சேர்ந்து 17,68,000, 12,96,000, 8,64,000, 4,32,000 இது எல்லாமே ஆட் பண்ணி சேர்ந்தா அதுதான் ஒரு திவ்ய யுகம் இல்லைங்களா? இது போல 71 ரவுண்ட் அடிக்கணும். 71 ரவுண்ட் அடிச்சாதான் ஒரு மன்வந்திரம். மன்வந்திரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா 14 மன்வந்திரம் இருக்கு. அந்த 14 மன்வந்திரத்துல 14 மன்வந்திரம் இப்படி எப்படி நம்ம 71 திவ்ய யுகம் 71 ரவுண்டு நம்ம இந்த 4 யுகங்கள் சொல்லி வருதோ அது மாதிரி 14 மன்வந்திரம் சுத்தி வரும்போது தான் வந்து ஒரு கல்பம் அப்படின்னு வேதம். நல்லா புரிஞ்சுங்க. கலியுகம், இந்த 3 யுகங்களும் சேர்ந்துதான் ஒரு திவ்ய யுகம் சொல்றோம். 71 திவ்ய யுகம் சேர்ந்து ஒரு மன்வந்திரம், 14 மன்வந்திரம் சேர்ந்ததுதான் ஒரு கல்பம். ஒரு கல்பம் சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது. பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது, அவருக்கு ஒரு பகல் பொழுது. அவர் காலையில எழுந்து குளிச்சுட்டு எழுந்து பல் தேய்ச்சிட்டு உட்கார்றாரு பாருங்க. காலைல சூரிய உதயம் ஆகுது பாத்தீங்களா அவருக்கு. அதுல இருந்து மாலை பொழுது வரைக்கும் அவருடைய அதுதான் ஒரு கல்பம். அப்ப நாம எங்க இருக்கோம்? கலியுகமே 4,32,000 வருடம் சொல்லும் போது இது வரைக்கும் 5,000 வருடங்கள் கடந்து வந்திருக்குன்னு வேதம் சொல்லுது.
அந்த 5000 வருஷத்துல நாம வந்து ஒண்ணுமே இல்லை. 1000 வருஷத்துல 100 வருஷத்துல நாம எங்க இருக்கிறோம் பாருங்க. நம்முடைய ஆயுள் லைஃபே வந்து 60ல இருந்து 120 வருஷம் வரைக்கும் நம்ம ஆயுள் லைஃப்னு வேதம் சொல்லுது. நம்ம எங்க இருக்கோம் பாருங்க. ஆனா நாம என்ன பண்றோம், நான் தான் அப்படின்ட்டு நம்ம அலைஞ்சிட்டு இருக்கோம். பிரம்மாவுக்கு ஒண்ணுமே இல்லை. நாமெல்லாம் விட்டல் பூச்சியோட சம்மந்தம் இல்லை. நமக்கு ஒரு விட்டல் பூச்சி ஒரு நாள் ஒரு வாழ்க்கை வாழுது. அது பகல் பொழுது மட்டும்தான் வாழும் விட்டல் பூச்சி. சாயங்காலமானா எங்கேயாவது இப்ப இறந்து போயிடும். நைட் ஆனா செத்து போயிடும். ஆனா பிரம்மாவுக்கு ஈக்குவலா நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கலாம், நாமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா நாம என்ன பண்றோம், நாம தான் அவரையே சந்தேகப்படுறோம். பகவானுக்கு ஒண்ணுமே இல்லை பிரம்மா. பகவானுக்கு ஒண்ணுமே இல்லாத பிரம்மா. எந்த தேவருமே பகவானுக்கு ஈக்குவல் கிடையாது. அப்படிப்பட்ட பகவானே நாம என்ன பண்றோம், குறை சொல்றோம். ஏன் என்னை இப்படி படைச்ச, எனக்கு ஏன் இப்படி தொல்லை கொடுக்குற, இதை பத்தி அவர் குறை சொல்லிட்டு இருக்கோம். அவருக்கு பணிவிட பண்றத நாம வந்து இருக்கிறோம். ஆனா நாம அவரை குறை சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாருங்க. இப்ப இது வரைக்கும் பிரம்மாவுடைய ஒரு அளவு தெரிஞ்சிட்டோம். ஒரு கல்பன்றது தெரிஞ்சிட்டோம். 71 திவ்யுகம் ஒரு மண்வந்திரம், 14 மண்வந்திரம் சேர்ந்ததுதான் ஒரு கல்பம். இது மாதிரி இரவும் அப்படிதான். 24 மணி நேரம் நமக்கு எப்படியோ இதே இரவு பொழுது பிரம்மாவுக்கு வரும். அந்த பொழுதும் இதேதான். திருப்பவும் மறுநாள் காலையில அவருக்கு வருது பார்த்தீங்களா? அப்ப திருப்பியும் பகவான் வந்து இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறார். பிரம்மா வந்து எப்ப காலைல எழுந்துகிறாரோ, அவர் சூரிய உதயம் எப்ப ஆகுதோ திரும்பவும் பிரம்மா படைக்கிறார். இந்த உலகத்தை படைக்கிறார். பிரம்மாக்கு இரவு பொழுது வரும்போது திருப்பியும் பகவான் என்ன பண்றார், எல்லா ஜீவராசியும் தனக்குள்ள எடுத்துக்கிறார். எல்லா ஜீவராசிகளும் தனக்குள்ள எடுத்துக்கிறார். பிரம்மாவுடைய இரவு பொழுது வரைக்கும் ஃபுல்லா நம்ம எங்க இருக்கிறோம், இப்ப இந்த யுகம் எப்படி இருக்குதோ அதே டைமுக்கு நம்ம பகவானுக்குள்ள இருக்கிறோம். திரும்பவும் பகவான் பிரம்மாவுடைய பகல் பொழுது வரும்போது தான் திருப்பியும் பிரபஞ்சத்தை படைக்கிறார் பகவான். இது போல பகவான் பிரம்மாவுக்கு 100 வருஷங்கள் அவர் வாழ்க்கை. அவருடைய லைஃப் நமக்கு 120 வருஷம் மாதிரி அவருக்கு 100 வருஷம். ஒரு நாள் சொல்லும் போது 14 மண்வந்திரம். ஆனா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 6 மண்வந்திரம் முடிஞ்சிருக்கு. இந்த கலியுகத்துல இந்த யுகம் வந்து இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அண்டம் வந்து 14 மண்வந்திரத்துல 6 மண்வந்திரம் முடிஞ்சிருக்கு. இப்ப நடக்கிறது 7வது மண்வந்திரம் நடக்குது. திவ்ய யுகத்திலையும் பாத்தீங்கன்னா எத்தனை சுழற்சி சொல்றேன். இப்போ வந்து நம்ம கலியுகம் நடக்குது இப்போ. ஓகேங்களா? இப்ப பிரம்மாவுடைய லைஃப், மன்வந்தரோட லைஃப், ஒரு திவ்யத லைஃப் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது ஏதாவது டவுட் இருக்குங்களா உங்களுக்கு? ஏதாவது கேள்வி கேட்கறனா கேளுங்க. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்வி கேட்கணும் இருந்தா கேளுங்க, நான் பதில் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. எல்லாமே குறைச்சலா இருக்காங்க இன்னைக்கு. மொத்தமே நம்ம 5 பேர் தான் இருக்கிறோம். 10 பேர் 12 பேர் வந்தவங்களும் இங்க எல்லாமே குறைஞ்சு கடைசியில நம்ம 4-5 பேர் தான் இருக்கிறோம் இப்போ. சரி, ஓகே. நான் புரிஞ்சுக்கிட்டேன் எடுத்துக்கிட்டோமா? நீங்க புரிஞ்சுக்கிட்டேன்னு எடுத்துக்கிட்டோமா நானு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ இன்னும் கொஞ்சம் விரிவா படிக்கலாம். ரிப்பீட் தான் அது. பிரம்மாவுடைய ஆயுள். இப்போ மேத்தமெட்டிக்ஸ் கம்ப்ளீட்டா மேத்தமெட்டிக்ஸ் தான் ஃபுல்லா கம்ப்ளீட்டா இல்லை. பிரம்மாவுக்கு இது வரைக்கும் 50 வயசு கடந்ததுன்னு வேதம் சொல்லுது. இது வரைக்கும் 50 வயசு கடந்து வந்துட்டார். அப்போ இந்த அண்டம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய லோகம், நம்முடைய பூமி வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைக்கிறோம், சில ஒருத்தர் சொல்றாங்க 5000 வருடங்கள் ஆச்சு, இந்த பூமியோட லைஃப் இப்பதான் ஆரம்பிச்சிருக்குன்றாங்க. ஒருத்தர் சொல்றாங்க, ஒரு சயின்டிஸ்ட் சொல்றாரு 10,000 வருடங்கள் சொல்றாரு, ஒருத்தர் சொல்றாரு 8,000 வருடங்கள் சொல்றாரு, ஒருத்தர் லட்சம் வருடங்கள் சொல்றாங்க, ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்மளுடைய சனாத தர்மத்துல வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோடி கோடி யுகங்களா நம்ம வந்து இந்த அண்டம் இருக்கு, இந்த பூமி இருக்கு. பூமி அழிவே கிடையாது. அழிவு எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா உயிரினங்கள் மாற்றம்தான் அழிவு வரும். பிரம்மாவுடைய லைஃப் முடியும் போதுதான், அவரு 100 வயசு ஆன போதுதான் எல்லா அண்டத்தையும் தனக்குள்ள எடுத்துக்கிறார்.
அண்டத்தையும் எடுத்துக்கிறார், எல்லா அண்டத்தையும் தனக்குள்ள எடுத்துக்கிறார் பகவான். ஓகேங்களா? இப்ப பிரம்மாவுக்கு வந்து 50 வயசு கடந்திருக்குன்னு வேதம் சொல்லுது. அவர் வந்து இது வரைக்கும் கடந்து வந்த பாதை 155.52 ட்ரில்லியன் இயர்ஸ் கடந்து வந்திருக்கிறார். யாரு? பிரம்மா. இப்ப 6 மன்வந்தரங்கள் முடிஞ்சிருக்கு நம்ம இது வரைக்கும். இப்ப நடக்கிறது 7வது மன்வந்தரம். 6 மன்வந்தரம் முடிஞ்சது வந்து பாத்தீங்கன்னா 1851.4, அதாவது 4285 மில்லியன் இயர்ஸ் கடந்து வந்திருக்கும். அதாவது மனுவோட இது. இந்த 4 யுகங்கள் சுழற்சி வந்து 27 ரொட்டேன் ஆயிருக்கு. ரொட்டேஷன் இது வரைக்கும் ஆயிருக்கு. இது வரைக்கும் நாம இந்த பூமி வந்து இது வரைக்கும் 4 யுகங்கள் கடந்து வந்திருக்கு. 4 யுகங்களும் வந்து 27 ரவுண்ட் அடிச்சு வந்திருக்கு இது வரைக்கும். 71 ரவுண்ட் அடிச்சாதான் ஒரு மன்வந்தரம் முடியும். அப்போ நாம 7வது மன்வந்தரத்துல இருக்கிறோம் இப்போ. ஆனா 27 ரவுண்டு இப்ப அடிச்சிருக்கு நம்ம இது வரைக்கும். 71ல 71 திவ்யயுகம் சேர்ந்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன்வந்தரம் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அப்போ 7வது மன்வந்தரத்துல 27 ரவுண்டு நம்ம கடந்து வந்திருக்கிறோம். அப்போ 71ல 27 போச்சுன்னா எவ்வளவுன்னு பாருங்க. இன்னும் அவ்வளவு கடக்க வேண்டியது ஒரு மன்வந்தரத்தை முடியுது. 7வது மன்வந்தரத்தை முடியுது. அப்போ 116.6400 மில்லியன் இயர்ஸ் நம்ம கடந்து வந்திருக்கோம் இது வரைக்கும். மன்வந்தரம் கடந்து வந்திருக்கும். இந்த 4 யுகங்களும் 3.888 மில்லியன் இயர்ஸ் கடந்து வந்திருக்கு இப்போது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. கலிகாலம் கடந்து வந்த பாதை வந்து சொல்லுங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 5117 வருடங்கள் சொல்லப்பட்டிருக்காங்க. இது கொஞ்சம் முரண்பாடு. ஆனா ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா 5125 வருடங்கள் கடந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுது. பிரம்மாவின் வாழ்க்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அவர் கடந்து வந்த பாதை 155.522 ட்ரில்லியன் இயர்ஸ் கடந்து வந்திருக்கிறார். இனி அது சரிபாதி இன்னும் கடக்க வேண்டியிருக்கு அவருடைய லைஃப். இப்ப மனுவோட லைஃப் 4 யுகங்கள் 27 ரவுண்டு 116.6400 மில்லியன் இயர்ஸ் கடந்து வந்திருக்கு. இந்த ஒரு மனுக்கள் மட்டும் 7வது மனுக்கள். இப்ப மனுவோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா 120.531, அதாவது 5131 மில்லியன் இயர்ஸ் கடந்து வந்திருக்குது அந்த மனுவோட வாழ்க்கை டோட்டல். இது வந்து டோட்டலா சொல்லப்படுது. ஆனா அவர் கடந்து வந்த பாதை 116.64 இன்டோ இப்ப நடக்கிறது. இப்ப 3 யுகம் நடந்திருக்கு இல்லையா? இப்ப சத்தியுகம் நடந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம வந்து கலியுகம் நடந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம இந்த யுகத்துல 27 ரவுண்டு முடிஞ்சு 28வது ரவுண்டு நடந்துட்டு இருக்கு. 28வது ரவுண்டு நடந்திருக்கு பாத்தீங்களா? அதுல வந்து இந்த 3 யுகம் கடந்து வந்துட்டோம். நாம பூமி கடந்து வந்துடுச்சு. இப்போ கலிகாலம் இருக்கு. அந்த கலிகாலத்தையும் சேர்த்தீங்கன்னா தான் 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு நாம கடந்து வந்திருக்கிறோம். அப்போ பகவான் வந்து சத்தியுகத்துல அதாவது இந்த 3 யுகங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த யுகம், இந்த திவ்ய யுகம், இந்த திவ்ய யுகம் 77வது திவ்ய யுகத்துல பகவான் வந்து 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக சூரிய பகவானுக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறார் இந்த கீதையை. இன்னும் தெளிவா சொல்ல போன்னு வச்சுங்களேன், சத்தியுகம் 17.68 லட்சம் ஆண்டுகள். துவாரயுகம் வந்து பாத்தீங்கன்னா துவாரயுகம் வந்து 12,96,000 வருடங்கள். அது ரெண்டையும் பிளஸ் பண்ணீங்க 8,64,000 வருடங்கள். அதையும் பிளஸ் பண்ணீங்க. இது மூணுமே சேர்ந்ததுன்னா 120 மில்லியன் ஆண்டுகள் கடந்து இந்த 5000 வருடம் சேர்த்துக்கணும். அப்போ கீதை வந்து இந்த யுகத்துல 21வது சுழற்சியில 7வது மன்வந்தரத்துல பகவான் வந்து 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே உபதேசம் பண்ணியிருக்கிறார்.
இப்ப அர்ஜுனன் கூட கேட்ட கேள்விக்கு நம்முடைய ஆச்சாரிகள் ரொம்ப வேதங்களை சொல்லப்பட்டதை ரொம்ப அழகா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப எத்தனாவது மண் வந்துடும்? 7வது மண் வந்துடும். எத்தனாவது சுயற்சி நடக்குது இப்போ? 28வது சுயற்சி. 27 முடிஞ்சு 28வது சுயற்சி நடந்துட்டு இருக்கு. அதுல 3 யுகம் கடந்தாச்சு. இப்ப 4வது யுகம் கலியுகத்துல நாம இப்ப நம்ம ஜீவித்து இருக்கோம். கலியுகம் முடிஞ்சது எவ்வளவு இருக்கு? 5125 வருடங்கள் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இல்ல ஏதாவது டவுட் வந்தா கூட கேட்கலாம் நீங்க. அதுதான் இந்த கீதை எப்ப வந்ததுன்றத இப்ப நம்ம படிச்சோம் இல்லைங்களா? ஆனா கீதை பூமியில் வந்தது 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த கீதை நம்முடைய பூமியில வந்திருக்கு. 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு எப்ப சொல்லியிருக்குது? 5117 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆச்சாரிகள் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 8 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண பிபிடி இது. அதனால அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த வாட்டி சேஞ்ச் பண்ணி. ஸோ 125 வருடங்கள் அப்போ 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக தான் திரும்பவும் பகவான் உபதேசம் பண்ணியிருக்கிறார். யாருகிட்ட? அர்ஜுனன் கிட்ட. ஆனால் 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே சூரிய பகவானுக்கு உபதேசம் பண்ணிட்டார் பகவான். ஆனா திரும்பவும் நமக்கு எப்ப பண்ணியிருக்கிறார்? 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது 5000 வருஷத்துக்கு முன்னாடி உபதேசம் பண்ணியிருக்கார் பகவான் நமக்கு 2வது முறையாக. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்ப்போம் பிரம்மாவுடைய லைஃபை பத்தி. நமக்கு ஒரு செகண்ட் சொல்றோம். ஒரு செகண்ட் 60 செகண்ட்ஸ் இருந்தது, ஒரு நிமிஷம் சொல்றோம். 60 செகண்ட் சொன்னா ஒரு நிமிஷம். 60 நிமிஷம் சேர்ந்தது 1 மணி நேரம். இது மாதிரி நம்ம ஒரு பூமி காலம் நம்ம ஒரு பிரிச்சு பண்ணியிருக்கோம். இதே மாதிரிதான் என்ன சொல்றதுன்னா, நமக்கு ஒரு நொடி நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு செகண்ட். பிரம்மா ஒரு செகண்ட் போட்டாருன்னா அந்த செகண்ட் தான் நமக்கு 1,00,000 ஆண்டுகள். நம்ம பூமியோட லைஃப் நம்மளோட பூமியோட நேர காலம் பாத்தீங்கன்னா பிரம்மாவோட ஒரு நொடி பாத்தீங்களா, அந்த ஒரு சொட்டிக்கு போற டைம், அதுதான் நம்மளுடைய 1,00,000 ஆண்டுகள் நமக்கு. இது அப்படியே நீங்க 60 போட்டுட்டே போனீங்கன்னா அவரோட பிரம்மாவோட லைஃப் வந்துடும். ஒரு நாள் லைஃப் பாருங்க, எல்லாம் கூட்டிக்கிட்டே போனா மண்டை வரைக்கும் 6,00,000 ஆண்டுகள். இது அப்படியே 60 போடுங்க, 1,00,000, 6,00,000, அப்படியே திருப்பியும் 36, அப்படியே கோடி கோடியா போயிட்டு இருக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணருக்கும் சாதாரண மனிதருக்கும் உள்ள வேறுபாடுகள், நமக்கும் பகவானுக்குள்ள வேறுபாடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் உயிர் வாழி, நம்ம எல்லாம் ஜீவாத்மா. நம்ம எல்லாருமே நினைவு கொள்ள முடியும். யாரால? பகவானால. உடலை மாற்றிக்கொள்வதில்லை. பகவான் உடலை மாற்றிக்கொள்ள மாட்டார். சுய விருப்பத்தினால் தோன்றுகிறார் பகவான். திவ்யமான உடல் பகவானுது. உடலுக்கும் ஆத்மாவுக்கும் வேறுபாடு இல்லை பகவானுது. எப்பொழுதுமே அழிவதில்லை. உடல், புத்தி, ஞாபக சக்தி பகவானுக்கு. நமக்கு ஜீவாத்மாக்களுக்கு மறதி வாய்ந்தது. பிறவிதோறும் உடலை மாற்றிக்கொள்பவன், கர்ம வினையால் தோன்றுபவன், ஜட உடல் உடையவன், ஜட உடலிருந்து வேறுபட்டவன், அழியக்கூடிய உடல், புத்தி, ஞாபக சக்தி உள்ளவன். உடல், புத்தி, ஞாபக சக்தி உள்ளவன். ஓகேங்களா? அதுதான் ஜீவாத்மாக்கும் நமக்கும் உள்ள, ஆத்மாக்கும் நமக்கும், பகவானுக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடுகள் நம்ம பார்த்துக்கிட்டோம். அப்ப பகவான் நம்ம கேள்வி கேட்போமா? என்னை ஏன் இப்படி படைச்ச? என்னை ஏன் இப்படி இது பண்ணிருக்க? எனக்கு ஏன் துன்பத்தை கொடுக்குற அப்படி கேட்போமா? நம்மளாம் அருகதையே இல்லை, கேட்கவே கூடாது. ஆனா பகவான் என்ன பண்ணிருக்காரு பாருங்க. இப்ப நம்ம ஒரு பையனை பெற்று எடுத்திருக்கோம், ஒரு மகளை பெற்று எடுத்திருக்கோம். அவ கூட 24 மணி நேரம் இருக்க முடியுமா? ஒரு பிள்ளை கூடியும் மகள் கூடியும் 24 மணி நேரம் சுத்திட்டு வர முடியுமா? நீங்களே யோசனை பண்ணி பாருங்களேன். நமக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த பிறகு நோய் வாய்ப்பட்டு நம்ம இறந்து போயிடுவோம். நம்ம இறந்துடுறோம், நம்ம ஆத்மா உடல் எடுத்து நம்ம போயிடுறோம் இல்லைங்களா? ஆனா பகவான் அப்படி இருக்காரா? கிடையவே கிடையாது. நம்ம குழந்தைகளுக்குள்ளேயும் பகவான் இருக்கார், நம்மளோட மகன்குள்ளேயும் பகவான் இருக்கார், நமக்குள்ளேயும் பகவான் இருக்கார். நம்ம பிள்ளை கூட நம்ம இருக்கமா? பாருங்க, இருக்க மாட்டோம். ஆனா நமக்குள்ள பகவான் இருக்காரு பாருங்க. நம்மளை பெற்றவர் அவர் தான், நமக்கு தான் ஆதி அந்தம், அவர் தான் விதை அளிப்பவர்.
நம்ம தாய் தந்தையர், நம்மளுடைய ஆதி அந்தம் அவர் தான். அந்த ஆதி அந்தம் நமக்குள்ளவே இருக்கிறார். ஆனா நம்ம பெற்ற பிள்ளை கூட நம்ம இருக்கமா பாருங்க, இருக்க மாட்டோம். அதுதான் டிஃபரெண்ட். இந்த டிஃபரெண்ட் தெரிஞ்சாவே போதும். பகவான் நம்ம கேள்வியே கேட்க மாட்டோம். அவருக்கு என்ன செய்யணும்? பணிவிட பண்ணணும். அப்பாவுக்கு நம்ம பணிவிட பண்றோமா பாருங்க, கிடையாது. அம்மாவுக்கு பணிவிட பண்றோமா பாருங்க, கிடையாது. சுயநலத்தோட தான் நம்ம இருக்கிறோம். ஆனா இருந்தாலும் நம்ம தாய் தந்தை நம்மளை விட மாட்டாங்க இல்லைங்களா? அதே போல்தான் பகவான் நம்மளை விடவே மாட்டார். நம்ம பகவான்கிட்ட முறையிட தேவையே இல்லை. எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்க தேவையில்லை. அவருக்கு தெரியும், அவருக்கு என்ன பண்ணணும் எது செய்யணும் தெரியும் அவருக்கு. நீ என்ன பகவானுக்கு பண்ண, நீ என்ன செய்யணும், பகவானுக்கு சேவை செய்யணும், ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே சேர்ந்து வரும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதான் இந்த டிஃபரன்ஸ் தெரிஞ்சுட்டா போதும். அப்ப ஹரிபக்தி தான் பகவானுக்கு எப்பவுமே. நாம பகவானுக்கு உரியவர்கள். பகவானாக ஆக முயற்சி செய்வதை நிறுத்துவோம். அது எப்பொழுதுமே ஏமாற்றத்தை அளிக்கக்கூடியது. இது பகவானுடைய சக்தி தான். இது பகவானுடைய பகரங்க சக்தி தான். உள்ள இருக்கிற ஆத்மா பகவானுடைய அந்தரங்க சக்தி தான். ஆத்மா அந்தரங்க சக்தி தான். ரெண்டுமே பகவானுடைய தான். ஆனா நம்ம பகவான் கிடையாது. பகவானுடைய நிழல் நம்ம எல்லாம். நம்மளுடைய நிழல் நிஜம் இருந்தாலும் நிழல் கிடைக்கும் இல்லைங்களா? ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரத்தோட நிழலை நம்ம நிஜம் சொல்லுவோமா, நிஜத்தை சொல்லுவோமா? நிழல் நிழல் தான். அது உண்மை கிடையாது. அந்த உண்மை எது? மரம் தான். அந்த மரத்தோட நிழல் தான் கீழே தெரியுது. அது போல்தான் நம்ம எல்லாம் நிழல், பகவானுடைய நிழல் நம்ம எல்லாருமே. ஆனா நாம பகவான் கிடையாது. இந்த தாற்பயம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். அப்ப நம்ம எப்படி பகவானுக்கு குறை வைக்க முடியும்? அவர்கிட்ட எப்படி குறை சொல்ல முடியும்? குறை சொல்றவங்க எல்லாருமே அசுர குணங்கள் இல்லைங்களா? வேதத்தை குறை சொல்றவங்க அசுர குணங்கள். ஏன்னா நம்மளாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. கடல்ல போடுற ஒரு கடுகு தான் நாம எல்லாருமே. வேதம் அப்படி கிடையாது. ஒரு கடல் அது, பரந்த கடல் அது. பூமியில மட்டும் கிடையாது, அந்த சராசரங்களையும் அந்த கடல் இருக்கு. கரை கடந்து இருக்கா வேதம். நம்ம வேதத்தை குறை சொல்றோம், சாஸ்திரத்தை குறை சொல்றோம். காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை கொண்டும் போறோம் இல்லைங்களா? நாம எல்லாம் அற்பம், அதாவது அழியக்கூடிய உடல் இது. அதை வச்சுக்கிட்டு நாம என்ன பண்ண முடியும்? பகவானுக்கு சேவை பண்ணணும். அவருக்கு நித்திய சேவகனாக நாம செயல்படணும் இல்லைங்களா? சரி, 7வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण। यथा यथा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम् अधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகிறதோ பரதகுலத்தினரே, அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகிறேன். எப்பெல்லாம் அதர்மம் ஏற்படுதோ அப்பெல்லாம் பகவான் அவதாரம் கொடுக்கிறார். அவருடைய கடமையை அவர் கரெக்டா செய்யறார். மக்களுக்கு தொல்லை வரக்கூடாது, எல்லா ஜீவராசிக்கும் தொல்லை வரக்கூடாது, எல்லாமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறார் பகவான். அதனால அவர் கடமைய அவர் செவ்வனே செய்யறார். நம்ம அப்பா அம்மா இருக்காங்க, நமக்கு என்ன செய்ய வேண்டிய கடமையோ அவங்க அழகா பண்ணிடுறாங்க. நம்மளை படிக்க வைக்கிறாங்க. நம்ம தாய் நல்ல உணவு கொடுத்து, நம்மள உடல் நல்ல ஊட்டச்சக்தியை கொடுத்து நல்லபடியா படிக்க வைக்கிறாங்க. படிக்க வச்சு நம்ம நல்ல உத்தியோகத்தை வாங்கி கொடுக்குறாங்க, நல்ல திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அது அவங்க கடமை, அவங்க சரியா பண்றாங்க. அதே மாதிரி பகவானும் இந்த லோகம் எப்படி இருக்கணும், இந்த வேதத்தை எப்படி மக்கள் கிட்ட போய் சேரணும், நாம என்னெல்லாம் பண்ணணும், அதர்மம் இருந்தா நாம என்ன பண்ணணும் அப்படின்ற பகவான் அவருடைய வேலையை கரெக்டா பண்றாரு. ஆனா நம்ம வேலையை நாம சரியா செய்யறோமா? அதை நாம தான் சுயமா சிந்திச்சு நாம செயல்படணும் இல்லைங்களா? அதுதான் சொல்றாரு. எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகிறதோ பரதகுலதென்றலே அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகிறேன்றார். பகவான் எப்ப தோன்றுகிறார்? அதோட மகத்துவம் நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமா பகவானுடைய மகத்துவம் நம்ம தெரிஞ்சுக்கணும். கடவுள் மட்டுமே தர்மத்தை உருவாக்க முடியும், நாம தர்மத்தை உருவாக்க முடியாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். தர்மத்தை செயல்படதான் நம்மளால முடியும், உருவாக்க முடியாது தர்மத்தை. வியாசர்னா பகவானுடைய அவதாரம், அவர் அம்சம் இல்லை, அவதாரம். நாமெல்லாம் பகவானுடைய அம்சம், அவர் அவதாரம். அவர் அந்த அவதாரத்தினால்தான் அவரு அதை உருவாக்கினார். தர்மத்தை உருவாக்க முடியுது அவரால். நாமும் தர்மத்தை உருவாக்க முடியாது, செயல்படுத்த முடியும்.
இந்த டிஃப்ரெண்ட் மட்டும் புரிஞ்சுக்கணும். பகவானுடைய மகத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம யாரு தர்மத்தை உருவாக்குறது? பகவானா மட்டும்தான் முடியும். அதான் இவன் சொல்றான் பீஷ்மன். பகவானே சொல்றான், இது என்னுடைய தர்மம், என் தர்மத்தை நான் தான் கட்டமைக்க முடியும்ன்றான். அட முட்டா பையில, தர்மத்தை கொடுக்கறதே நான் தானடா உனக்கு கொடுத்தேன், நான் தான்டா தர்மத்தினோட ஆதி அந்தமே அப்படின்னு பகவான் உபதேசம் பண்றார். யாருக்கு? பீஷ்மர். அப்ப பீஷ்மருக்கு என்ன ஆச்சு? தான் என்று அகந்த வந்துச்சு. அதனாலதான் அவருக்கு அந்த மாதிரி அழிவு. அவர் ஒரு வரப்பிரசாதம். சாந்தனு மகாராஜாக்கும் கங்கை தாய்க்கும் பிறந்த ஒரு வரப்பிரசாதம். அவர் போன பிறகு என்னவா இருந்தார்? கந்தர்வன். கந்தர்வன் வசுக்களா இருந்தார். 8 வசுக்கள்ல ஒருத்தர். 8 வசுக்கள் ஒரு ஆள். அவர் கந்தவர் தான். அவரும் அந்த 8 வசுக்கள் 8வது வசுக்களா இருந்தவர், 7வது வசுக்களா இருந்தவர். அப்படி இருந்தவர் வரப்பிரசாதம் தான். ஆனா அவருக்கே என்னாச்சு பாருங்க, தான் என்ற கர்வம் வந்துச்சு. நமக்கெல்லாம் ஈஸியா வந்துரும், நாம எல்லாம் பௌதிகத்தில் இருக்கிறோம். இது இந்த லோகம் கலியுகம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிக்கலான யோகம். இது இரும்பு யுகம் சொல்லப்படுவாங்க இந்த யுகம். அதனால அவ்வளவு ஈஸியா நாம யாருமே நம்ப மாட்டோம். அம்மா அப்பாவே நம்ப மாட்டோம். குறிப்பா அம்மா ஏன் இப்படி திட்டினாங்க, அம்மா ஏன் இப்படி பேசினாங்க, அம்மா ஏன் இப்படி கோவப்படுறாங்க, ஏன் இப்படி போறாங்க, ஏன் இப்படி வராங்க, அவங்களையும் சந்தேகப்படுவோம். தாயும் சந்தேகப்படும், தந்தையும் சந்தேகப்படும். ஏன்னா அப்படிப்பட்ட உலகம் இது. அப்ப தர்மத்தை நாம உருவாக்க முடியாது, பகவானால மட்டும்தான் உருவாக்க முடியும். நம்ம செயல்படுத்த முடியும். நம்ம செய்வோம் அந்த தர்மத்தை. அவதாரத்தின் நோக்கம் என்ன? உண்மை. இந்த உண்மையை பத்தி நாளைக்கு சொல்ற அந்த ஸ்டோரி ரொம்ப அற்புதமா இருக்கு. அவதாரத்தின் நோக்கம் என்ன, அது உண்மை என்ன அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா ஸ்ரீமத் பாகவத்திலையும் விளக்கம் கொடுத்துக்கிறாங்க. பிரம்ம சமயத்துல பிரம்மாவும் அதை பத்தி சொல்லியிருக்கிறார். அந்த உண்மையை பத்தி நாம நாளைக்கு படிப்போம், அந்த ஸ்டோரி மூலியமா படிக்கலாம். 2K ஸ்வரூபத்திலையும் 4K ஸ்வரூபத்திலேயே பகவான் அவதாரம் கொடுக்கிறார். எங்க? முதல்ல 4K ஸ்வரூபத்துல சிறைச்சாலையில வாசுதேவருக்கும், வாசுதேவர் என்ற கசிப முனிவருக்கும், அதிதி என்ற தேவகி தாயாருக்கும் பகவான் முழுமுற் கடவுளாக 3வது அவதாரமா எடுக்கிறார் பகவான். சிறைச்சாலையில, மதுரால, விருந்தாவனத்துல, மதுரால. அப்போ அந்த தாய் கேட்கிறாங்க, நான் உன்னை பயோ விரதம் இருந்தேன் பகவானே, எனக்கு அந்த விரதத்துல இருந்த மாதிரி எனக்கு அந்த அது மாதிரி வந்தா அப்போ 4K ஸ்வரூபம் வேண்டாம் அப்படின்னா பயந்துட்டாங்க தேவகி தாயான்ற அதிதி. அப்போ பகவான் என்ன பண்ண 2K ஸ்வரூபத்துல ரொம்ப அழகா லட்டு கோபாலா பிறக்கிறார், அவதாரம் எடுக்கிறார். லட்டு கோபால் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப தர்மத்தின் விளக்கம் பாருங்க. இது நமது உள்ளார்ந்த இயல்பு, இயற்கை, நம்பிக்கை மாறுவதால் மாறாதது. அத மனிதனின் உண்மையான தர்மம் பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்வது. பகவானுக்கு சேவை செய்யுது, அதுதான் உண்மையானது. நம்ம வீட்டுல ஒரு பிட்டு வளர்க்குறோம், ஒரு நாய் வளர்க்குறோம், ஒரு பூனை வளர்க்குறோம், எலி வளர்க்குறோம், ஏதோ வளர்க்குறோம், அதுவும் பகவானுடைய அம்சம்தான். நாயை வளர்ப்போம், ஆனா எறும்பு குறைப்போம், கர்ப்பம்பூச்சை கொல்லுவோம், காக்ரோச்சை கொல்லுவோம், எறும்பு கல்லுவோம், எல்லாம் கொல்லுவோம். ஆனா நாயை வளர்ப்போம், பூனையை வளர்ப்போம், எல்லாம் வளர்ப்போம். ஏன்னா அதுதான் நம்மளுடைய தர்மம். நமக்கு புரியல, வேதம் படிக்கல. எறும்பை சாவடிக்க மருந்து போடுவோம், இட்டடிச்சு கர்ப்பம்பூச்சை கொல்லுவோம், ஆனா நாயை வளர்ப்போம். எப்படி முரண்பாடா நம்ம இருக்கோம் பாருங்க, இல்லைங்களா? அதுதான் நம்மளுடைய ஞானம். தன்னுடைய பிள்ளைகளை நல்வழியில வளர்க்கணும், நம்ம மனைவியை நல்லபடியா பார்த்துக்கணும், கணவன் நல்லபடியா பார்த்துக்கணும், நம்ம குடும்பத்தை சார்ந்து நம்ம செயல்படுவோம். ஆனா அடுத்த குடும்பத்தை பத்தி நம்ம பொறாமப்படுவோம், அடுத்த பிள்ளையை பார்த்து நம்ம பொறாமப்படுவோம். தன் குடும்பம் தான் முக்கியம் நினைக்கிறவன் ரசோகுணம், எல்லாம் நம்ம குடும்பம் நினைக்கிறவன் சுத்த சத்துவம். இந்த முரண்பாடு, இது தர்மமா? இது தர்மமே கிடையாது. அப்ப நம்மளாம் யாரு? அதர்மவாதிகள். நம்ம குடும்பம் மட்டும் நம்ம பாக்குறோம் பாத்தீங்களா, அவன் தர்மம் கிடையாது. வேதம் படிச்சாலும் உணர முடியாது. அவன் குடும்பம் நம்ம குடும்பம், அவன் ஜாதி என்ன ஜாதி, அவன் மதம் என்ன மதம் நம்ம பாக்குறோம் பாத்தீங்களா, அப்ப அதர்மத்தை நம்ம செய்யறோம். தர்மம் என்ன சொல்ல பண்ண, எல்லா ஜீவராசியும் ஒண்ணுன்னு நினைக்கும். அப்போ பகவானுக்கு நம்ம பக்தி கொடுத்து பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் பண்ண பண்ண வேற்றுமையை நம்ம விளக்க ஆரம்பிச்சிருவோம். எல்லா ஜீவராசியும் ஒண்ணுன்னு நினைக்க ஆரம்பிச்சிருவோம், இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம குடும்பம்,
இது என்ன ஜாதி, அது என்ன மதம், இது என்ன இப்படி அப்படின்னு பார்க்க மாட்டோம். பாகுபாடு பார்க்க மாட்டோம். ஏன்னா எல்லாருக்குள்ளயும் பரமாத்மா இருக்காரு இல்லையா? அது பார்க்க ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா? அதனால அதெல்லாம் நம்ம செயல்படும் போது பேசுறது ஈஸியா பேசிடலாங்க, எப்படிங்க செயல்பட முடியும்னு நினைப்பீங்க. முடியும். அது கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம தீர்க்கணும். அதுக்கு ஹரிபக்தி தான் வேணும். ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லிட்டே இந்த நான் கீர்த்தனம் சங்கீர்த்தனம் பண்ணுங்க. பகவான் நாமத்தை சொல்லி கீர்த்தனம் பண்ணிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த பக்குவம் வந்துடும். நம்ம எல்லாருக்கும் வரும். இதே 10 வருஷத்துக்கு முன்னாடி 9 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கும் அப்படிதான் இருந்தோம். இப்ப நாம எல்லாமே அந்த மாதிரி மாறிட்டு வரோம். இப்போ நமக்கு இருக்கு, அந்த எண்ணம் இருக்கு. இது என் குடும்பம், என் பையன், என் பொண்ணு, என் தங்கை, என் ஒய்ஃப், என் மனைவி, என் கணவர் அப்படின்னு சொல்லிதான் இருக்கிறோம். அந்த பாகுபாடு வரக்கூடாது. எல்லாமே ஒண்ணுன்னு நினைக்கிறோம். எல்லா ஜீவாத்மாவுக்கும் ஒண்ணுன்னு நினைக்கிறோம். சரிசமா நம்ம இருக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அந்த இயல்பு நமக்கு வரணும். அப்ப பகவானால மட்டுமே தர்மத்தை உருவாக்க முடியும். நாமளால உருவாக்க முடியாது. நாம செயல்படுத்த முடியும். ஆனா தர்மத்தை நாம தான் உருவாக்குறோம்னு நினைச்சு நாம செயல்பட்டு இருக்கோம். நாம செய்யறதுதான் தர்மம் அப்படின்னு நினைக்கிறோம். நான் சொல்றது பேசுறதுதான் என்னுடைய தர்மம் நினைக்கிறோம். அது தப்பு. அது அதர்மம். நான் என்ன சொல்றேனோ அதான் என் தர்மம். நான் என்ன செயல்படுறேனோ அதான் என் தர்மம் அப்படின்னு நினைக்கிறோம். அது தர்மம் இல்ல, அது கர்மா. அது நம்முடைய கர்மா இல்லைங்களா? தர்மத்தை உருவாக்குறது பகவான மட்டும்தான் முடியும், நம்மளால முடியாது. அப்ப அவதாரத்தை பற்றிய உண்மைகள் என்ன? ஒண்ணு, அவதார நோக்கம் என்ன? சாஸ்திரங்களில் குறிப்பு இருக்கும். எந்த இடத்தில் தோன்றலாம்? மக்களுடைய நிலைக்கேற்றவாறு போல செய்தி. பொதுவான நோக்கம் இறையனோருக்கு வழிகாட்டுதல். இந்த 5 செயல்பாடுமே பாருங்க, இதெல்லாம் ஒரு நாளைக்கு ஃபுல்லா ஒரு கிளாஸ் எடுக்கலாம். இந்த அவதார நோக்கம் என்னன்றதுக்கு ஒரு கிளாஸே எடுக்கலாம். சாஸ்திர குறிப்பு நிறைய இருக்கு, சொல்லிட்டே போலாம். ஒண்ணும் இல்லை. என்கிட்ட ஒரு புக் காமிச்சேன் பாத்தீங்களா? அந்த புக்கோட சைஸ் இப்படி இருக்கும். அது எத்தனை விதம், எத்தனை இது பாத்தீங்கன்னா வெறும் 10 உபநேசங்கள் தான். 10 உபநேசத்துக்கே 4000 ரூபாய் அந்த புக்கோட விலை இருக்கு. இந்த 10 உபநேசம் புக்கு 108 உபநேசங்கள் இருக்கு மொத்தத்துல. 10 உபநேசங்களும் இப்ப நாம நடைமுறைப்படுத்த முடியாத உபநேசங்கள். அதுவும் 10 உபநேசங்களும் இப்ப வாழ்நாள்ல நடைமுறைப்படுத்த முடியும். ஆனாலும் அது கடினம். அப்ப மீதி உபநேசம் எல்லாம் எப்படி நாம ஃபாலோ பண்றது இல்லைங்களா? இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பண்றதுதான் நமக்கு உள்ளே சார சிறந்தது. பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் பண்ணுங்க, பகவானுக்கு சொல்லுங்க. இது சொன்னாவே 4 வேதங்களை படிச்சது, 108 உபநேசங்களை படிச்சது, 18 புராணங்களை படிச்சது, இது எல்லாமே உள்ள அடக்கமாயிடும் பகவானுடைய ஹரிநாமம். ஏன்னா பகவான் என்ன சொல்றாரு 10வது அத்தியாயத்துல 25வது பதத்துல, அதுலயே நான் வாசம் செய்யறேன்னு சொல்றாரு பகவான். நாமத்திலே நான் வாசம் செய்யறேன்றார். பகவான் நாமத்தை சொல்லிட்டே இருந்தா போதும், நமக்கு எல்லா அதர்மமும் தெரிய ஆரம்பிச்சிடும். நம்ம தர்மத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நாளைக்கு 8வது பதம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருபசிந்தேவ ச பதநானாம் பாவனீய வைஷ்ணவ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்து. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே.